பூக்கும் ஓசை அது கேட்கத்தான் ஆசை. புல்விரியும் ஓசை அது கேட்கத்தான் ஆசை. ஹலோ கைஸ், எதை பற்றி பேச போகிறோன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பூக்கும் பூவிற்கும் விரியும் புல் இருக்கும் சவுண்டு இருக்குதா அப்படிங்கிறது தானே. எந்த சயின்டிஃபிக் ஸ்டடியுமே இது வரைக்கும் அதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலை. பட் பிளான்ஸ் டு ப்ரொடியூஸ் சவுண்ட்ஸ் அப்படின்னு ஒரு 2019 ஸ்டடி சொல்லுது. அதாவது ஒரு பிளான் டிஸ்ட்ரெஸ் ஆகிறது மூலமாக அது நிறைய சவுண்ட்ஸை ஒரு மணி நேரத்தில் ப்ரொடியூஸ் பண்ணும். அண்ட் அது என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னா அல்ட்ராசோனிக் ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் ஆஃப் 20 to 100 kHz அப்படிங்கிற ஃப்ரீக்வன்சிஸில் இருக்கும். இதுக்கு காரணம் கேவியேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ். ஜைலம் வெசல்ஸில் ஏற்படுற ஏர் பபிள்ஸ் இம்ப்ளோட் ஆகிறது மூலமாக இந்த சவுண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும். பட் இந்த சவுண்ட்ஸை சில இன்செக்ட்ஸ் அண்ட் மேமில்ஸ் கேன் பிக் அப் ஃப்ரம் அ வெரி ஃபார் டிஸ்டன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் மாத்துக்குலாம் 300 kHz வரைக்கும் ஹியர் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இந்த டிஸ்ட்ரெஸ் சிக்னல்ஸை பேஸ் பண்ணி ஒரு பிளான்ட் லைக் லே பண்ணலாமா வேண்டாமாங்கிறத டிசைட் பண்ணும்.